கடந்த சில நாட்களில் நம்மில் பெரும்பாலானோருக்கு அலர்ட் மெசேஜ் அலறியிருக்கும். அதற்கான காரணம் என்ன, மத்திய அரசு இந்த அலர்ட்டை எதற்காக அனுப்புகிறது என்பது குறித்து நாம் பார்க்கலாம். இந்த நவீன காலத்தில் நமது ஆறாவது விரலாக இருப்பது நம்முடைய மொபைல்தான். ஆபீஸ், வீடு என எங்கு சென்றாலும் மொபைல்கள் எப்போதுமே நம்முடன் தான் இருக்கிறது. இதனால் பல நன்மைகள் இருக்கவே செய்கிறது. மொபைல்களின் பயன்பாடுகள் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே செல்கிறது. இந்த லிஸ்டில் இப்போது மற்றொரு முக்கிய விஷயமும் சேர்ந்துள்ளது. அது தொடர்பாக நாம் இப்போது விரிவாக பார்க்கலாம். கடந்த சில நாட்களில் உங்களுக்கு ஒரு மெசேஜ் வந்திருக்கும். சாதாரண வாட்ஸ்அப் அல்லது நார்மல் மெசேஜ் போன்று இல்லாமல், பலத்த மொபைல் வைப்ரேஷனுடன் எமர்ஜென்சி அலர்ட் எக்ஸ்ட்ரீம் என்ற வாசகத்துடன் இந்த மெசேஜ் உங்களுக்கு வந்திருக்கும். இதை பார்த்தவுடன் பலரும் நிச்சயமாக பதறிப்போய் இருப்பீர்கள். பயம் வேண்டாம். இது ஏதோ உங்களுக்கு மட்டுமே வந்த மெசேஜ் கிடையாது. நாடு முழுக்க பல லட்சம் பேருக்கு இந்த மெசேஜை மத்திய அரசு அனுப்புகிறது. எதற்காக என கேட்கிறீர்களா? எல்லாம் நமது பாதுகாப்பிற்குத்தான். அவசர காலங்களில் மத்திய அரசு பொதுமக்களுக்கு எளிதாக எச்சரிக்கை விடுக்கும் வகையில் இந்த நோட்டிபிகேஷன் தொழில்நுட்பத்தை பயன்படுத்த திட்டமிட்டுள்ளது. மொபைல்கள் எப்போதும் நம்முடனே இருப்பதால், போர், பூகம்பம், வெள்ளம் போன்ற இயற்கை பேரிடர்கள் ஏற்படும் சமயங்களில் நேரடியாக மக்களுக்கு எச்சரிக்கும் விதமாக இந்த புது அலர்ட் நுட்பத்தை மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. இதற்காகவே மத்திய அரசு இந்த அம்சத்தை தீவிரமாக சோதனை செய்து, கடந்த சில நாட்களாக நாடு முழுக்க இருக்கும் மக்களுக்கு இந்த அலர்ட் மெசேஜை அனுப்புகிறது. அதிலேயே மிக தெளிவாக இது சோதனைக்காக ஷேம்பல் டெஸ்டிங் மெசேஜ் என்று தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த அலர்ட் மெசேஜ் பெரும்பாலானோருக்கு தமிழ், ஆங்கிலம் மற்றும் இந்தியில் வந்துள்ளது. ஆண்ட்ராய்டு மொபைல் வைத்துள்ளவர்களுக்கே இந்த மெசேஜ் சென்றுள்ளது. ஐபோன் வைத்துள்ள பெரும்பாலானோருக்கு தொழில்நுட்ப காரணங்களால் இந்த மெசேஜ் போகவில்லை. இந்த மெசேஜால் நீங்கள் எதையும் செய்ய தேவையில்லை. நாடு முழுக்க இது சோதனை முறையில் மத்திய அரசால் அனுப்பப்படுகிறது. பொது பாதுகாப்பை மேம்படுத்தவும், அவசர காலங்களில் சரியான நேரத்தில் எச்சரிக்கை அனுப்புவதையும் இது நோக்கமாக கொண்டுள்ளது என்று இந்த மெசேஜில் கூறப்பட்டுள்ளது. இந்த எமர்ஜென்சி தொழில்நுட்பம் மூலம் ஒரே நேரத்தில் பல கோடி பேருக்கு அலர்ட் மெசேஜ் அனுப்ப முடியும். குறிப்பிட்ட இடத்தில் இருப்போருக்கு மட்டும் அலர்ட் மெசேஜ் அனுப்ப வேண்டும் என்றால் அதுவும் சாத்தியமே. உதாரணத்திற்கு சென்னையில் வெள்ளம் என்றால், சென்னையில் இருப்போருக்கு மட்டும் அலர்ட் மெசேஜ் அனுப்பலாம். உலகின் பல்வேறு நாடுகளிலும் இதுபோன்ற அலர்ட் மெசேஜ் முறை அமலில் இருக்கிறது. இருப்பிடத்தை அடிப்படையாக வைத்து மெசேஜ் அனுப்ப முடியும் என்பதால், இந்த அலர்ட் தொழில்நுட்பம் வரும் காலங்களில் கேம் சேஞ்சராக இருக்கும் என்று வல்லுநர்கள் குறிப்பிடுகிறார்கள். இப்போது மத்திய அரசு உங்களுக்கு அனுப்பியுள்ள மெசேஜ் டெஸ்டிங் மெசேஜ் தான் என்றாலும் கூட, இதை நாம் கவனமாக கையாள வேண்டும்.